இன்றைக்கி மடிப்பக்கமில் இருக்கிற மோச்சி கஃபேக்கு தான் வந்திருக்கோம். இவங்க ஆம்பியன்ஸ் ரொம்ப ப்ளசன்ட் அண்ட் ப்ளீஸிங்காக இருந்தது. எஸ்பெஷலி இந்த இடத்துல வந்தவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இங்கே வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வெஜ் தான் ட்ரை பண்ணி இருந்தோம். இவங்க ஆம்பியன்ஸ்க்காகவே இங்கே ட்ரை பண்ணணும்னு நாங்கள் வந்தோம். நைட்டில் லைட்டிங் எஃபெக்டோட சூப்பராக இருந்தது. நாங்கள் இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு மேன்ச்சோ சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மேன்ச்சோ சூப் டேஸ்ட் சூப்பராகவே இருந்தது. ஸ்டார்டர்ஸ்க்கு ஃப்ரைட் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மோமோஸ் நல்லா கிறிஸ்பியாக உள்ள ஃபில்லிங்கும் அவ்வளோ சூப்பராகவே இருந்தது. அடுத்து பெரிய பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃப்ரைஸ் தான் கொஞ்சம் ஆறிப்போய் கிறிஸ்பினஸே இல்லாமல் இருந்தது. அடுத்து மஷ்ரூம் 65 ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. அடுத்து பைனாப்பிள் பன்னீர் டிக்கா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பன்னீர் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் ஓகேவாக தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட் மிக்ஸ் வெஜ் அண்ட் சீஸ் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பீஸா நல்லா சூடாக சீஸியாகவே இருந்தது. கடைசியாக ஒரு வெஜ் சிங்கப்பூர் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் அவங்க பைனாப்பிள்லாம் போட்டதுனால கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டில் இருந்தது நூடுல்ஸ். ஓவராலாக பில் 1444 வந்திருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.